இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வோல்க்ஸ்வேகன் போலோ டீசல் வேரியண்ட்டு. வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஒரிஜினல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. சீட் கவர்லாம் இன்டீரியர்லாம் நல்லா கிளியராக இருக்குது. ஏசி ரன்னிங் கண்டிஷனு, சீட் கவர் எல்லாமே புதுசுங்க. டயர் பார்த்தீங்கன்னாக்கா 80% இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இது வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 345. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. டீசல் வண்டி 2010 மாடல், 2 ஓனரு. வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இல்லை 4 டயருமே புதுசு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி இருக்குது. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி தெளிவாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படி இருக்குது. வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 320 சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் வசதி நாங்களே பண்ணி கொடுத்துக்கலாம். பேங்க்லேருந்து ப்ரைவேட் வரைக்கும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் பெட்ரோல் VXI மாடலுங்க. 2007 மாடலு, 2 ஓனர். வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. VXI மாடலில் டயர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50% இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குது. சீட் கவர் எல்லாமே வண்டி நல்லா இருக்குதுங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 215 வரும். வாங்க, நேரில் வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபைனான்ஸ் வசதி நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகி ஆல்டோ LX மாடலு. பவர் ஸ்டீரிங்கும் வராதுங்க. ஆன்லைன் டைப்பு. ஏசி இந்த ரன்னிங் கண்டிஷன் மட்டும் தான் ஏசி. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி ஒரிஜினாலிட்டி இருக்குது. FC 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். 2004 மாடலு, 2 ஓனர் வண்டிங்க. 5 வருஷம் FC கரண்ட்டு, இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்டில் கொடுத்துருவோங்க. இந்த வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இது 80% இருக்குது. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 110 சொல்கிறோம். வாங்க, நேரில் வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபைனான்ஸ் வசதி நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம்.
பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்ட் டஸ்டர் மாடலுங்க, RXL 85 இன்ஜின், 85 டைப்புங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி சீட் கவர் எல்லாமே ஒரிஜினாலிட்டி போட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே பண்ணலை. சீட் கவர் இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கு. ஏசி ரன்னிங் கண்டிஷனு. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இது 80% இருக்குது. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 91,000 கிலோமீட்டர் ஓடி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. டச் அப்பில் எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5-10 சொல்லுதுங்க. ஃபைனான்ஸ் வசதி இந்த வண்டிக்கு பேங்க் லோன் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். 80% பேங்க் லோன் நாங்களே பண்ணி கொடுத்துக்குவோம் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு. அடுத்த வண்டி இந்த வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகி ஜென்னு எஸ்டிலோ 2007 மாடலு, 2 ஓனரு, ஃபியூர் பெட்ரோல் வண்டி. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஃபியூர் பெட்ரோல் வண்டி. சீட் கவர் எல்லாமே வண்டி எல்லாம் மாற்றி கிளியராக இருக்குங்க. உள்ள ஏசி ரன்னிங் கண்டிஷனு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. இந்த வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,40 சொல்லுதுங்க. நேரில் வாங்க, ஃபைனான்ஸ் வசதி நாங்களே பண்ணி கொடுத்தோம், அனுசரித்து கொடுத்துடலாம் அந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ LXi மாடலு. இது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் ஏசி டைப்பு. வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படி இருக்குது. சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இன்டீரியர் எல்லாமே நல்லா லுக்காக இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இது 60% இருக்குது. வண்டி மற்றபடி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,90 சொல்கிறோம். நேரில் வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி இதுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவலட் ஸ்பார்க் 2009 மாடலு, 2 ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது 66,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. 4 டயருமே புதுசுங்க.
எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சீட் கவர் இன்டீரியரில் எல்லாமே வண்டி தெளிவாக இருக்குது. ஏசி ரன்னிங் கண்டிஷன், வண்டி ஒரிஜினாலிட்டி நல்லா இருக்குதுங்க. இது வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.15 வருங்க வண்டி ரேட்டு. வாங்க நேரில் வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி இதுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.